வழிபடும் கலை காளி பூஜை. காளி பூஜை எதற்காக? குடும்பத்தில் எந்த டைமும் ஒருத்தர் மாந்திரிகத்தை செஞ்சு உங்கள் குடும்பத்தை பாதிக்கப்பட வச்ச ஒரு மனுஷர்களுக்காக நம்ம இதை செய்ய போகிறோம். அதாவது எந்த டைமும் உங்களுக்கு அதாவது வீட்டுக்குள்ளே உங்களை நிம்மதியாக வாழ விடாமல், உங்களை இப்போ ஒரு வேலை வெட்டியும் செய்ய விடாமல், தூங்கி எந்திரிச்சாலும் உட்காந்தாலும் போனாலும் வந்தாலும் எந்த நேரம் மாந்திரிகக்கார வீடு தான் வாழ்க்கை, மாந்திரிகக்கார வீட்லேயே தான் நம்ம குடும்பம் பண்ணணும் அவங்கன்னு முடிவு பண்ணி உங்கள் குடும்பத்தை இப்படியெல்லாம் செய்யணும்னா அவங்க ரொம்ப துன்புறுத்தல் உங்களுக்கு கொடுத்துன்னு இருப்பாங்க. அவங்களுக்கு செய்ய வேண்டிய வேலை நீங்கள் வீடு வாசல் எல்லாம் சுத்தம் பத்தமாக செஞ்சுட்டு அந்த வீட்டை சுத்தமாக கழுவிட்டு நீங்களும் எல்லாம் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா உட்காந்து காளி அந்த அம்மாவுக்கு படையல் போடுங்க. படையல் அந்த அம்மாவுக்கு வாழை இலை போட்டு அந்த வாழை இலையில் அதாவது நம்ம நெய்வேத்தியம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பழம் அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு மல்லிகைப்பூ அதுக்கப்புறம் அவங்களுக்கு திருநீர் இருக்குதுங்க இல்லையா, திருநீர் அதாவது இந்த திருநீர் கட்டி அதை வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறமா நெல் பொரி அவல் கடலை இதையெல்லாம் வாங்கி படையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு சாப்பாடும் செஞ்சு வைக்கணும். அதை பச்சை சாதம் செஞ்சுட்டு அதுக்கு மேலே உங்கள் வீட்டில் என்ன இருக்குதோ அதை சமைச்சு அதில் போட்டுட்டு, ஆனால் நான்வெஜ்ஜு கண்டிப்பாக அவங்களுக்கு வச்சாகணும். அதையெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா உட்காந்து உங்களுடைய மனதுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையெல்லாம் மனதார அந்த அம்மாக்கிட்ட வேண்டிக்கங்க. காளி பூஜைனாவே அந்த அம்மாக்கிட்ட உங்களுடைய முழு பிரச்சனையெல்லாம் எங்களுக்கு இந்த மாதிரிலாம் தொல்லை கொடுக்குறாங்கம்மா, நாங்கள் நிம்மதியாக வாழ முடியல, எங்களை நீங்கள் தான் இனிமேல் வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட உங்களுடைய குடும்பத்தோடு நீங்கள் உட்காந்து மனசார வேண்டிக்கின்னு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த மந்திரத்தை ஒரு 1108 முறை நம்ம உச்சாடனம் பண்ண வேண்டியதாக இருக்கும். நீங்கள் ஆரம்பத்திலே சித்தி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாந்திரிகம் அதாவது உங்களுக்கு வரக்கூடிய மாந்திரிக பிரச்சனையிலேருந்து நீங்கள் செய்வன பாதிப்புலேருந்து எந்த நாளும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இந்த மந்திரத்தை உச்சாடனம் பண்ணுறீங்க. நீங்கள் இதை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன், அதுபடி நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஓம் காளி மாக்காளி உத்திரக்காளி ஏக சொரூபமாக நின்ற காளி எங்கும் நிறைந்த காளி கனக சபையை அணையை ஆட வைத்த காளி ஆனந்த கோடி உதிர முகமும் காளி இரத்த சாமுண்டி சதாசிவ காளி திருசூல காளி ஓங்கார காளி ஆங்கார காளி அக்கினி கொழுந்து போல் ஒளி வீசும் ஆகாச காளி ஆனந்த கோடி முகங்களும் ஆனந்த கோடி சடையும் விரிந்து உக்கரமாக முகத்துடனே மாற்றான் வரவிட்ட பில்லி சூனியம் பூத பிசாசு இவற்றை எல்லாம் உடைய திருசூலத்தில் குத்தி பாசத்தில் கட்டு முட்டு அடி இடி பிடி முறி அண்டமெல்லாயும் ரட்சி அகில காளி உன் பாதந்தனை விழுந்து அடைந்தேன் சகல வினையையும் தீர்த்து ரட்சி கங்காளி வரா அப்படின்னு இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சாடனம் பண்ண வேண்டியதாக இருக்கும். உச்சாடனம் பண்ணி இதே மந்திரத்தை ஒரு செம்பு தகடு எடுத்துக்கோங்க. இந்த செம்பு தகட்டில் இந்த மந்திரத்தை ஃபுல்லாக நீங்கள் எழுதுங்க. எழுதிட்டு அந்த செம்பு தகட்டை என்ன செய்யுங்கன்னா ஃபுல்லாக அந்த மந்திரத்தெல்லாம் எழுதி முடித்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும், அதில் நம்ம ரோஸ் வாட்டர் இருக்குதுங்க இல்லையா, அதை எடுத்து நல்லா சுத்திகரிக்கணும். சுத்தமாக அதை கழுவிட்டு அதுக்கப்புறமா அதுக்கு தேவையான பொருள் ஜவ்வாது புனுக்கு அதுக்கப்புறம் அக்தர் கஸ்தூரி கோராசனை கூட சேர்த்துக்கலாம் உங்களால் முடிஞ்சால். இதையெல்லாம் சேர்த்து இதெல்லாம் சுத்திகரிச்சுட்டு ஒரு திருநீரால் அதை சுத்தமாக தொடைக்கணும், அதாவது சுத்திகரிக்கணும். திருநீரெல்லாம் போட்டு அதை தொடைச்சிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்க, நீங்கள் அந்த எடுத்து வச்சிருக்கிறீங்க இல்லையா
அந்த திருநீர் அதெல்லாம் போட்டு சுத்தம் பத்தி வச்சுருக்கீங்களோ அதை வந்து நீங்கள் அப்படியே ஒரு வீட்டு பூஜை அறையில் வைக்கலாம். ஏன்னா மாந்திரீகம் வந்து இந்த இந்த மந்திரத்துக்கு வந்து மாந்திரீகம் எதுவுமே வந்து பலிதமாகாது. இந்த மந்திரம் நீங்கள் வந்து அதில் எழுதியிருக்கிறீங்கன்னா அதை வந்து நீங்கள் அந்த பூஜை அறையிலேயே கூட வச்சு எந்த டைமும் வந்து அதுக்கு பூஜை புனஸ்காரம் நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். ஆனால் வந்து 1108 முறை வந்து இதை உருவு போட்டு நீங்கள் சுத்தி பண்ணி வச்சுக்கோங்க. இதை சுத்தி பண்ணி வச்சிக்கனாவே போதுமானது. உங்களுக்கு எதிரி தொல்லையோ செய்வன பாதிப்புல இருந்தோ உங்களுக்கு மீண்டு வரலாம். நீங்கள் எங்கேயும் போய் பணத்தை கொடுத்து செலவு பண்ணி உங்களை நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திக்காதீங்க. இதை செஞ்சாவே போதுமானது. மாந்திரிகன்றது உங்ககிட்ட வராது. மாந்திரிகம் மட்டுமில்லை, துஷ்ட ஆத்மாக்கள் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ளே வராது. உங்களுக்கு வந்திருக்கிற நோய், உங்களுக்கு பிடிச்சிருக்கிற தொல்லை எல்லாம் அன்னையோட விட்டு விலகி போயிடும். அதே போல் ஏமா நாங்கள் வெறும் அந்த அஷ்டபந்தம் மட்டும் எழுதி நாங்கள் வீட்டில் வச்சுக்கினா போதுமா? எங்களுக்கு தொந்தரவு கொடுத்தவங்களுக்கெல்லாம் நாங்கள் எதுவும் செய்யக்கூடாதா? அவங்க மட்டும் எங்களுக்கு ஓடி ஓடி எல்லாத்தையும் செஞ்சு எங்கள் குடும்பத்தை இப்படியெல்லாம் அழிச்சாங்களே அப்படின்னு உங்களுடைய மனசுக்குள்ளே வந்து நீங்கள் யோசிக்கலாம். அதுக்கு உங்களுக்கு மனசுக்கு வந்து ஒரு திருப்தியாக இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு முட்டை வாங்கிக்கோங்க. அந்த முட்டையில் வந்துட்டு இன்னாருடைய பேர் உங்களுக்கு தொல்லை கொடுத்தாங்க இல்லையா, அவங்களுடைய பேர், அவங்களுடைய தாயார் பேரை போடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு முட்டையே போதுமானது. இதுக்கு வேறு எதுவும் வாங்க வேண்டியதில்லை, செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் அந்த ஒரு முட்டையிலே இதெல்லாம் செஞ்சுட்டு அவங்க பேரெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நசி நசி அப்படின்னு சொல்லி நசி பிரி அப்படின்னு சொல்லி போடுங்க. அதுக்கப்புறம் போட்டுட்டு இதோட சேர்த்து கற்பூரம் வாங்கிக்கோங்க. பட்டன் கற்பூரம் இருக்குது இல்லையா, அந்த பில்லை கற்பூரம் இதை வாங்கின்னு போயிட்டு மயான பூமியில் போயிட்டு அதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்களுடைய ஃபோட்டோ கட்சாவும் நல்லாயிருக்கும், உங்களுடைய எதிரி ஃபோட்டோ. ஆனால் அவங்க வந்து உங்கள் குடும்பத்துக்கே செய்தாங்கன்னு சொல்கிறதுக்காக சொல்லிவிட்டு அவங்க குடும்பத்தில் ஒரு முழுகாமல் இருக்கிற பொண்ணும் இல்லை, அவங்க வீட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு வயசானவங்களாக இருக்கலாம், இல்லை குழந்தைங்க இருக்கலாம், அவங்களுடைய பேரையெல்லாம் வந்து தயவுசெய்து அதில் சேர்க்காதீங்க. உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தவங்கள மட்டும் நீங்கள் பாருங்கள். அவங்களுக்கு தேவையான விஷயத்த நீங்கள் செஞ்சுட்டு இந்த கற்பூரம் எல்லாம் எடுத்துன்னு போகிறீங்களோ அவங்க ஃபோட்டோலையும் அவங்க பேரெல்லாம் போட்டு அதையும் கொண்டு போயிட்டு மயானத்தில், அதாவது மயான பூமியில் வச்சு அந்த முட்டை அவங்களோட ஃபோட்டோ அடியில் வைங்க. அந்த முட்டையை அதுக்கு மேலே வச்சுட்டு கற்பூரத்தாலேயே வந்து அந்த முட்டையை வந்து எரிக்க வேண்டியதாக இருக்கும். அதை எரிச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அங்கேருந்து திரும்பி பார்க்காம வந்து நீங்களும் குளிச்சுட்டு அதிலிருந்து வந்து அந்த அந்த செம்புத்தகடு எழுதி வச்சுருக்கிறீங்க இல்லையா, அதை வந்து முடிஞ்சால் நீங்கள் வந்து வீட்டு பூஜை அறையில் வைங்க. அப்படி இல்லைன்னா வீட்டு வாசலில் கூட வந்து அந்த ஜவ்வாது, புனுகு, கஸ்தூரி, கோரசனை, அதுக்கப்புறம் வந்து திருநீர் இதிலெல்லாம் வந்து நீங்கள் சுத்திகரிக்கிறீங்க இல்லையா, அதை அப்படியே கூட உங்களுடைய ஒரு சகப்பு கலர் துணியால் வந்து அதை வந்து உள்ளே வச்சு கட்டி கூட வாசலுக்கு முன்னாடி நீங்கள் வச்சுட்டு அதுக்கு அப்பப்போ வந்து நீங்கள் கண்டிப்பாக பூஜை புனஸ்காரம் செய்ய வேண்டியதாக இருக்கும். அது செஞ்சாவே போதுமானது. நீங்கள் மாந்திரிகம் போய் செய்து பணம் செலவு பண்ணி உங்கள் குடும்பத்தில் நீங்கள் பட வேண்டிய கஷ்டமெல்லாம் வேணாம். இதுவே போதுமானது. இதுவே உங்களை கண்டிப்பாக காப்பாற்றும். அந்த அஷ்டபந்தம் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும், அதாவது அந்த செம்புத்தகட்டில் நீங்கள் எழுதியிருக்கிறீங்க இல்லையா, அது உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு யாரும் எந்த ஒரு தீங்கும் செய்யவும் முடியாது. செஞ்சாலும் அது பலிதமும் ஆகாது. வணக்கம். நான் அடுத்த பதிவில் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.